அஜித் சார் ஆக்சுவலாக நேரில் பார்க்கும்போது ஒரு முறை கேட்டாங்க, சிவா நீங்கள் பைக் ரைட்லாம் போவீங்களா அப்படின்னு சொல்லி சார் கேட்டாங்க. சார் பைக் ரைட்னா எங்களுக்கு தெரிஞ்சது வந்து இங்கே ஊருக்குள்ள ஒரு இடத்துல உங்கள் அளவுக்குலாம் நம்மளால ஓட்ட முடியாது சார். அவங்க வந்து கண்ட்ரி வைடு, ஸோ எல்லா நாட்டிலையும் போய் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அந்த லெவலுக்கு வந்து தெரியாது, ஆனால் ஆசை இருக்குது. அஜித் சார் வச்சிருக்க பைக் வந்து நார்மல் பைக் கிடையாது, அது வேற பைக்கே இல்லை, வேற மாதிரி இருக்கு. அது வேற மாதிரி இருக்காது. அது ஓட்ட கற்றுக்கிட்டு ஒரு முறை அவங்களோட அந்த ரைட் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை விட லைஃப்பில் பியூட்டிஃபுல்லான விஷயம் எதுவுமே இல்லை. பைக்கில் வச்சிருக்கேன் நான் நடுவில் கொஞ்சம் பேர் என் ஃப்ரெண்டோட பைக் வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தேன். வீட்டில் பைக்கில் வாங்கி கொடுக்கலாம். பைக் வாங்கி கொடுக்கல சார், என் சித்தப்பாவோட பைக் வாங்கி தான் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன் நான். அதுக்கப்புறம் அதை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு திருப்பி கொடுத்துட்டு நான் என்ன பைக் அது? சிபிசி. ஆமாம், வீட்டில் பைக் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து பைக் வாங்கிட்டு அதை முதல்ல நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டு எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், எனக்கு ஒரு ஐடல். நான் சினிமாவுக்கு வந்த பிறகு அவங்கள பார்த்து நிறைய கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறையா உண்டு. ஸோ கூட ஸ்க்ரீன்ஸ் ஷேர் பண்ணோன்னா ஒரு ஃபேன் பாய்க்கு அதுக்கு மேலே என்ன சார் வேணும்? ஸோ அதுக்கு எப்பவுமே ரெடி. கார்த்திக் சாரை வந்து எனக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சார். லைக் ஏன்னா அவ்வளோ சாமிங்காக ஸ்க்ரீன்லேயே இருப்பாங்க. ஸோ நேரில் என்னை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் மீட்டிங்கு. சரி, நான் வந்து ரொம்ப ஃபார்மலாக இருக்கும்னு நினச்சேன். சார் ஹலோ சார்னு என் கண்ணத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. ஹலோ டார்லிங், ஹவ் ஆர் யூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்படியே பயங்கரமா ஆயிடுச்சு. அது சார் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார். டார்லிங்ன்றது அதை யூஸ் பண்ணுறது அது ஃபர்ஸ்ட் டைம் மீட்டிங்லேயே இதான் சார். சிவா எப்படி இருக்கீங்க, இல்லை அந்த மாதிரியே ஆரம்பிக்கல, ஃபார்மலாக ஹவ் ஆர் யூ, வெரி வெரி குட், வெரி நைஸ், பியூட்டிஃபுல் சொல்லிட்டு அப்படியே உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது தான் சார். மிமிக்ரி வந்து இன்னொரு மிமிக்ரி பண்றவங்க தான் ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். எனக்கு அப்படிதான் சார் வந்துச்சு. எனக்கு நான் ஸ்ட்ரெயிட்டா பார்த்து நான் மிமிக் பண்ண ஆரம்பிச்சது ரஜினி சார் மட்டும்தான். எனக்கு அப்படி வரும். மீது எல்லாமே ஒருத்தர் பார்த்து தான் வருவாங்க மோஸ்ட்லி வந்து நீங்க, அப்புறம் தாமு சார். ஸோ நீங்க எல்லாம் பண்றதை பார்த்து அதுல இருந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு பிடிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சு சிவகார்த்திகேயன் சார் மாதிரி நாங்க வரணும். தேங்க்யூ சார். நான் கேட்பேன், இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் சார். ஐ டு மச் பெட்டர். அது வந்து அவ்வளோ நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்குங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்துட்டு போற டேலண்ட் இருக்குல்ல, யூ காட். தேங்க்யூ. ஏஆர் முருகதாஸ். எஸ் சார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபிலிம் சார். ஏன்னா எனக்கு வந்து எல்லாருக்கும் சினிமாவில் நடிக்க வர எல்லாருக்கும் பெரிய டைரக்டர்ஸோடு நடிக்கணுன்ற ஆசை இருக்கும் சார். எனக்கு அது எப்பவுமே உண்டு. சங்கர் சார் படமும் முருகதாஸ் சார் படமும் நடிக்கணுன்றது உண்டு. நான் முருகதாஸ் சாரை மீட் பண்ணும்போதெல்லாம் கேட்பேன் நான், சார் என்னைக்காவது இந்த கண்டிப்பாக ஒரு நல்ல கதை இருந்ததுன்னா நீங்கள் எனி டைம் கூப்பிடுங்க சார், நான் ரெடி சார், எப்போவுமே ரெடி சார்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி சார் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பர். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்லலை, நான் இன்னும் அதை கம்ப்ளீட்டாக ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் ஷூட்லாம் போயிட்டு வந்து காஷ்மீர் ஷூட்லாம் போயிட்டு வந்து சாரை கேஷுவலாக மீட் பண்ணுறதுக்காக போனேன். சார் இந்த மாதிரி முடிஞ்சு சார். அப்போது உட்காந்து எனக்கு வந்து சார் வந்து ஃபுல் கதையும் எனக்கு வந்து நரேட் பண்ணாங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்தது. முருகதாஸ் சார் கதை நரேட் பண்ணி நம்ம அதை கேட்குறோம் அப்படின்றதே அகைன் அது எனக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஃபிலிமாக இருக்கும் சார். அண்ட் ப்ராப்பர் ஒரு மாஸ் என்டர்டெய்னராக அந்த ஃபிலிம் இருக்கும். அண்ட் அதில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்கோப் இருக்குது சார் அந்த கதையில். அது வந்து நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் ரகுல் பிரீத்தோட நடிச்சிட்டேன். அயலாண்டில் அவங்க தான் ஹீரோயின். சாய் பல்லவியோட இப்போ நான் நடிச்சிட்ருக்கேன். மிருணால் தாக்கூரோட நடிக்கல. அவங்க படம் ஒரு படம் தான் பார்த்துருக்கேன் நான். இதில் யாராவது ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுன்னா ரொம்ப கஷ்டமாச்சு. அது 3 இல்லாமல் வேற யார் பேராவது சொல்லிட்டா சேஃப்னு நினைக்கிறேன். சொல்லலாம், 3 பேரையும் பிடிக்கணும். 3 பேர். அடுத்தது